வணக்கம் நண்பர்களே. டீசல் என்ஜினில் நாக்கிங் நாய்ஸ் பிரபலமான ஒரு கம்ப்ளைண்ட் தான். அதுக்கு பல்வேறு காரணம் இருக்கும். ஆனால் இங்கே இன்ஜெக்டரோட சால்னாய்டு ரெசிஸ்டன்ஸ் இன்ஃபினிட்டி, அதாவது ஒன்றுமே இல்லைன்னா என்ன மாதிரியான பிரச்சனை வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். நாக்கிங் நாய்ஸு கிளியராக தெரியுது. ஆஹா, இது மோசமாக இருக்குது. ஸ்கேன் பண்ணி பார்த்தா 2 டிடிசி ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதை எரேஸ் பண்ணிவிட்டு பார்க்குறோம். P0201 இன்ஜெக்டர் சர்க்கியூட் ஓப்பன், சிலிண்டர் 1ன்னு வருது. உடனே ஸ்கேன் மூலம் ஃபியூல் லீக்கேஜ் டெஸ்ட் பண்ணுறோம். டீசல் என்ஜினில் டயக்னிசிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக லீக்கேஜ் டெஸ்ட்டு தான் பண்ணணும். அந்த வகையில் பண்ணும்போது நம்ம வேலையை அது சுலபமாக்கிடும். ஆனால் இங்கே ஃபியூல் சிஸ்டத்தில் எதுவும் லீக் இருக்கிற மாதிரி தெரியல. இன்ஜெக்டரோட கோடிங் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். இன்ஜெக்டர் இருக்கிற கோடிங் கரெக்டாக இருக்குது. ஓகே, அடுத்ததாக நம்ம இன்ஜெக்டர் நம்பர் 1ஓட ஒயரிங்கை செக் பண்ணி பார்க்கலாம். வோல்டேஜ் 1.25லேருந்து 2.0 வோல்டேஜாக இருக்கலாம். இங்கே 1.25 வருது. அதனால் ஒயரிங் சர்க்கியூட்டு கரெக்டாக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்ஜெக்டரோட ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம். ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ மாறலை, அதனால் ரெசிஸ்டன்ஸ் இன்ஃபினிட்டின்னு சொல்லலாம். முதல்ல சொன்னல இன்ஃபினிட்டி, அதான் இது. அங்கே டெஸ்ட் பெஞ்சில் வச்சு கிளியராக பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, இதுதான் ரெசிஸ்டன்ஸ் இன்ஃபினிட்டி. அடுத்ததாக இந்த இன்ஜெக்டரை என்ஜினில் கனெக்ட் பண்ணி ஸ்ப்ரே ஆகுதான்னு பார்க்கலாம். இல்லை, சுத்தமாக ஸ்ப்ரே ஆகலை. பார்த்தீங்களா, இன்ஃபினிட்டி ரெசிஸ்டன்ஸ். அதாவது இன்ஜெக்டரில் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவே சுத்தமாக இல்லைன்னா கூட இன்ஜெக்டர் ஃபயர் ஆகாது, நாக்கிங் நாய்ஸ் வரும். ஓகே, இது அப்படியே முடித்தா நல்லா இருக்காது. வாங்க வேறு ஒரு இன்ஜெக்டர் போட்டு ப்ராப்ளம் சரியாயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு நல்ல இன்ஜெக்டர் ஆர்டர் பண்ணி வர வச்சுருக்கோம். அதோட ரெசிஸ்டன்ஸை செக் பண்ணி பார்க்கலாம். இதில் 0.7 ohms இருக்குது. ஆஹா, எப்படி அருமையாக ஃபயர் ஆகுது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கில். இப்போ இன்ஜினில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். ஐட்லிங் நார்மலாக இருக்குது. நாக்கிங் நாய்ஸ் இல்லை. என்ஜின் கிளியராக இருக்குது. திரும்பவும் டிடிசி செக் பண்ணுறோம். ட்ரபிள் கோடு எதுவும் இல்லை. நாம் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, இன்ஜெக்டரோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இன்ஃபினிட்டியாக இருந்தால் கூட நாக்கிங் நாய்ஸ் வரும். ஓகே, பை. அப்புறம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் லைட்டாக தட்டி விட்டு போங்க. பாய்.